போகணுன்னா உள்ளகரத்தில் இருக்கிற இந்த சென்னை பெட் ஸ்டோர் அப்படின்ற ஒரு பெட் ஷாப் தான் வந்திருக்கிறோம். இந்த பெட் ஷாப் பார்த்திங்கன்னா உள்ளகரத்தில் இருக்குது. அதாவது ஆலந்தூர், மடிப்பாக்கம், கீழ்கட்டளை, மூவரசம்பேட்டை இந்த ஏரியாவில் இருக்குன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். இந்த சென்னை பெட் ஸ்டோர் இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டிவிஎஸ் ஷோரூமுக்கு நியர்பை ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த பெட் ஷாப் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இயர்ஸாக இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு, ரன் ஆகிட்டுருக்கு. ரொம்ப சூப்பரான பேர்ட்ஸ். நீங்கள் ஒரு பெட் லவராக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குன்றதுல சந்தேகமே இல்லைங்க. இந்த பெட் ஸ்டோரில் எல்லாமே இருக்குது. மீன்லேருந்து லவ் பேர்ட்ஸு, காக்டைலு, பிஞ்சஸ்ஸு, இன்னும் கோழிங்க, அக்சசரிஸு, கேஜி, இப்படி எல்லாமே இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். சண்டேஸில் நம்ம எடுத்துருக்குறோம் இந்த வீடியோ. ஸோ அந்த ஓனர் அவர் இல்லை, அவங்க ஸ்டாஃப் தான் 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க வியாபாரத்தில் இருக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் நான் இதோட விலைகளை 1-2 கேட்டிருக்கேன். அதோட விலைகளோட நான் சொல்ல பார்க்குறேன். எனக்கு தெரியலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அவர் நம்பர் தரேன். நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான விலையை நீங்கள் கேட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் தான் கவர் பண்ணுறோம். லவ் பேர்ட்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 400, 350, 400லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சொல்கிறாங்க. நிறைய லவ் பேர்ட்ஸு வெரைட்டியாக வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் இருக்குது. 350, 400, 450 அப்படின்னு வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி, அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் இருக்குது. பிஞ்சஸ் இருக்குது, நிறைய பிஞ்சஸ் வச்சுருக்குறாங்க. அதேமாதிரி காக்டைல் இருக்குது. காக்டைல் பார்த்திங்கன்னா இப்போது ப்ரீடர்கிட்டயே விலை அதிகமாக தான் சொல்கிறாங்க. நீங்கள் பெட் ஷாப் போனீங்கன்னா எப்படியோ கொஞ்சம் கூட தான் வருது காக்டைலை பொறுத்த வரைக்கும். அதனால் காக்டைல் பெரும்பாலும் நிறைய இடத்துல கிடைக்கிறதே கூட இல்லை. லாக்டவுனுக்கு அப்புறம் காக்டைல் விலை தான் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது கோழி குஞ்சுங்க நிறைய இருக்குது. இப்போது பீஜன் இருக்குது. இதெல்லாம் சாதா பீஜன் தான். ரீசனபுளாக இருக்குங்க இந்த கடையில் ரேட்டு. நான் நிறைய வாங்கியிருக்கிறேன். ஸோ ரீசனபுள் ரேட்டு. இதில் பார்த்திங்கன்னா ஃபேன்டெயில் இருக்குது, சிராஜ் இருக்குது, அப்புறம் சாட்டின் சொல்லுவாங்க, அந்த பீஜன் இருக்குது. அதெல்லாம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பீஸ் 1000 ரூபாய். எல்லாம் ரொம்ப சிக்காலாக இருக்குது. அடல்ட் பேராக இருக்கும். பீஸ் 1000 ரூபாய். பேராக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் அந்த மாதிரி வரும். நீங்கள் வெளியில் மார்க்கெட்டில் போனீங்கனாலும் அதை விட கூட தான் விலை சொல்லுவாங்களாண்டி உங்களுக்கு கம்மியாக வருது. ஸோ 2000 ரூபாய்க்கு நீங்கள் பேராக அந்த ஷாப்பில் வாங்கலாம். ஸோ காக்டைல் பார்க்குறீங்க. இது பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய கலர்ஸ் இருக்குது. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரி பார்த்து நீங்கள் பேராக வாங்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு எக்கு லே பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் கடையில் போய் வெயிட் பண்ணி பார்த்து வாங்கணும். போய் அவசரப்பட்டு எப்பயுமே வாங்கும்போது ஒரு பெட் ஷாப் போன உடனே நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி லவ் பேர்ட்ஸு, காக்டைலு, பிஞ்சஸ் எந்த மாதிரி பேர்ட்ஸ் வாங்கினாலும் அதை பார்த்து கொஞ்சம் நேரம் டைம் வெயிட் பண்ணி நீங்கள் பார்த்து வாங்கணும். இந்த ஃபிஷ் டேங்க் பாருங்கள் இருக்குது. அந்த இதோட இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த ஃபிஷ்ஷோடலாம் உங்களுக்கு பேர் தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நிறைய ஃபிஷ் இருக்குது, நிறைய கலர்ஸில் இருக்குது. 10 ரூபாயிலேருந்து மீன் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படி சொல்லியிருந்தாங்க. 10 ரூபாயிலேருந்து அவங்ககிட்ட மீனுங்க நிறைய இருக்குது. அந்த டேங்க் இருக்குது, அந்த டேபிள், இன்னும் அந்த டெக்கரேட் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய ஃபுல்லாக கடை ஃபுல்லாக ஒரு 3-4 கடை சேர்ந்த மாதிரி இருக்கும். அந்த கடை நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணி வாங்குங்க. அதேமாதிரி நம்ம கடந்த வீடியோவில் நிறைய பேர் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஏஞ்சல் ஃபிஷ்ஷு மட்டும் நம்ம சேனலில் தனியாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கோம். ஏஞ்சல் ஃபிஷ்ஷில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது 20 வெரைட்டிக்கு மேலே ஏஞ்சல் ஃபிஷ்ஷில் இருக்குது. அது தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன் டைம் கிடச்சிச்சின்னா. இந்த மீனை பற்றி நமக்கு தெரியாது. இதெல்லாம் என்ன மீடியம்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏஞ்சல் ஃபிஷ்ஷை பற்றி வரப்போகிற நாளில் ஃபியூச்சரில் நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோ ஏஞ்சல் ஃபிஷ் மட்டுமே நம்ம போடலாங்க. இதை என்ன மீன் தெரில. இப்போ பார்க்குறதுக்கு இது ஃபுல்லாமே ஃபைட்டர் ஃபிஷ். இது 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த பவுலோடையே 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எந்தெந்த மீன் பிடிச்சிருந்ததுன்னு. அதே மாதிரி இப்போ பார்க்குறீங்களா அந்த பெரிய பெரிய டேங்க் வாங்கினீங்கன்னா டெக்கரேட் பண்ணுறதுக்கான ஸ்டோன் இதெல்லாம் சின்ன ஷாப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. பெரிய பெரிய டேங்க்லலாம் நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இது பார்க்குறீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அக்சசரிஸு எல்லாம். இந்த பப்பீஸ் வச்சிங்கன்னா பப்பீஸோட ஃபுட்டு, மெடிசனு, அப்புறம் ஃபிஷ் டேங்க் டெக்கரேட் பண்ணுற அந்த அக்சசரிஸுங்க. இன்னும் மேலே இருக்குது அந்த சைனா டேங்க்கு சொல்கிறீங்களா, கொஞ்சம் விலை கம்மியான சின்ன சைஸில் உள்ள டேங்க்குங்க.
இப்படி எல்லாமே இருக்கும். ஸோ தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.